வெல்கம் டு லேர்னர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸும் நான் சொல்கிற இன்ஃபர்மேஷனும் உங்களை நோக்கி வரும். அதனால் சப்ஸ்கிரைப். அப்புறம் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்க என் பேர் தான் சிவனேசன். சரி வாங்க நம்ம வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்றைக்கி நம்ம கர்மாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது அந்த கர்மாவோட மீனிங்னா என்ன அதை பற்றி பார்க்க போகிறோம். கர்மாவோட ஹிஸ்ட்ரி பார்க்க போகிறோம். அப்புறம் கர்மாவோட டைப்ஸை பார்க்க போகிறோம். அப்புறம் கர்மாவோட லாஸை பார்க்க போகிறோம். இது எல்லாத்தையும் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். சரி வாங்க ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு கர்மாவோட மீனிங்னாலே ஒரு சைக்கிள் மாரி தான் அது விஷயம். உங்களோட ஆக்ஷன்ஸ் சொல்கிறாங்க, அதாவது ஒரு பர்சனோட ஆக்ஷன்ஸ் அதுதான் கர்மான்னு சொல்கிறாங்க. நம்மளுடைய ஆக்ஷன்ஸ் அதான் கர்மா அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு சரி இன்னும் நல்லா தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ நீங்கள் ஒரு குட் விஷயத்தை செய்கிறீங்கன்னா அதே விஷயம் உங்களுக்கு திரும்பி நடக்கும் ஒரு சைக்கிள் முடிகிறப்ப. அதேமாரி நீங்கள் ஒரு பேட் விஷயத்தை செஞ்சிங்கன்னா அதே விஷயம் உங்களுக்கு நடக்கும் ஒரு சைக்கிள் முடிகிறப்ப. இதுதான் விஷயம். அது ஒரு காசு அப்புறம் ஒரு எஃபெக்ட். இது அப்படியே ரெண்டுமே சைக்கிளில் சுற்றிட்டு கிடக்கும். இப்போ சைக்கிள்னாலே நம்ம பேசிக்காக எதை சொல்லுவோன்னா, ஆரிஜின் ப்ராடக்டோட அது ஸ்டார்ட் ஆகுதுல ஒரு ப்ராடக்ட்டு, அந்த ப்ராடக்டோட எண்டு ப்ராடக்ட் ஆரிஜின் ப்ராடக்டோட சிமிலராக இருக்கும். அதுதான் சைக்கிள்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் நல்ல விஷயத்த செய்கிறீங்க, அப்படியே காலகட்டம் அப்படியே ஓடி ஒரு காலகட்டத்தில் முடியுது திரும்பி அதே நல்ல விஷயத்தில். நல்ல விஷயம் செய்கிறீங்க திரும்பி நல்லதுலேயே முடியுது, இதுதான் சைக்கிள்னு சொல்கிறோம். அதேமாதிரி கெட்ட விஷயம் செய்கிறீங்க கெட்டதுலேயே முடியுது, இதை சைக்கிள்னு சொல்கிறோம். சரி, இதுதான் கர்மாவோட கான்செப்ட். இப்போ கர்மாவோட ஹிஸ்ட்ரியை பார்த்துடலாம். கர்மாவோட ஐடியாஸ் மொத ஆரிஜினேட் ஆன இடம் நம்ம இந்தியா தான். நம்ம இந்தியாவில் தான் ஆரிஜினேட்டாக இருக்குது. இது ரிக்வேதன் ஒரு ஹிந்து டெக்ஸ்ட்லேருந்து எடுக்கப்பட்டிருக்குது. ரிக்வேதன் ஒரு வேதா, அதுலேருந்து தான் இந்த கர்மாவோட ஐடியா ஆரிஜினேட்டாக இருக்குது. அந்த காலத்துலேருந்தே நிறைய பீப்புள் இந்த கர்மா மேலே நம்பிக்கை வச்சுருந்துருந்தாங்க. அதாவது நம்ம நல்லது செஞ்சால் நமக்கு நல்லது நடக்கும், அதேமாதிரி கெட்டது செஞ்சால் நமக்கு இது கெட்டது நடக்கும் அப்படின்னு நிறைய பேர் நம்பிட்டு இருந்தாங்க. இப்போ வரைக்கும் நிறைய பேர் நம்புகிறாங்க. சரி, அந்த நம்பிக்கைக்குள்ளெல்லாம் நம்ம போகிறதில்ல. பேசிக்காக அதோட அவுட்லைனை தான் பார்க்க போகிறோம். அடுத்த விஷயம் டைப்ஸ் ஆஃப் கர்மா. கர்மாலே ஒரு 3 வகை இருக்குது. இப்போ நீங்கள் ஏதோ ஒரு கெட்டதை செய்கிறீங்க, அந்த விஷயம் அடுத்த செகண்டே நடந்துடும். அதுதான் பேடு கர்மா அப்படின்னு சொல்லுவாங்க. இன்ஸ்டண்ட்டாக நமக்கு ரிசல்ட் கிடச்சிரும். இப்போ நீங்கள் ஒரு நல்ல விஷயம் செய்கிறீங்க, அடுத்த இன்ஸ்டன்ட்லேயே உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும். இது இன்ஸ்டன்ட் கர்மான்னு சொல்லுவாங்க. மோஸ்ட்லி நீங்கள் நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்ஸ்டன்ட் கர்மாவில் ஒருத்தன் கிண்டல் பண்ணுவான், திரும்பி வேற எத்தனை கிண்டல் பண்ணுவான். இதுமாதிரி நிறைய விஷயம் இருக்குது. இது இன்ஸ்டன்ட் கர்மான்னு சொல்லுவாங்க. அதேமாரி ஸ்டோர்டு கர்மா. இப்போ நீங்கள் செய்கிற நல்லதும் சரி கெட்டதும் சரி அது எல்லாமே ஸ்டோர் ஆகிட்டு இருக்கும் அப்படின்னு பீப்புள் நம்பியிருக்காங்க. அதெல்லாம் ஸ்டோர் ஆகி உங்களுக்கு அதுக்கப்புறமேட்டுக்கு தான் ரிசல்ட் வரும். நீங்கள் நல்லா செஞ்சீங்கன்னா ரொம்ப நேரம் ரொம்ப நாள் ரொம்ப வருஷம் கழிச்சு தான் அதுக்குள்ள ரிசல்ட் வரும். அதே மாதிரி நீங்கள் கெட்ட செஞ்சீங்கன்னா ரொம்ப நாள் ரொம்ப வருஷம் கழிச்சு தான் உங்களுக்கு ரிசல்ட் வரும். இதுதான் ஸ்டோர்டு கர்மா. இன்னொன்று ப்ரெசன்ட் கர்மா. நீங்கள் இப்போ செஞ்சுட்டு இருக்கீங்களே அது எல்லாமே உங்களோட ஃபியூச்சரில் போய் முடிஞ்சிடும். நீங்கள் இப்போ நல்லா செஞ்சீங்கன்னா உங்கள் ஃபியூச்சர்லேயும் நல்லது நடக்கும். அதேமாதிரி நீங்கள் இப்போ கெட்ட செஞ்சீங்கன்னா உங்கள் ஃபியூச்சர்லேயும் ஒரு கெட்டது நடக்கும். இதுமாரி ஒரு விஷயம் தான். அது மட்டும் இல்லாமல் இப்போ உங்களுக்குள்ள நிலைமை, இப்போ நீங்கள் நல்லா இருக்கலாம், அப்படி இல்லாட்டி சோகமாக இருக்கலாம், இல்லை ஹாப்பியாக இருக்கலாம். நிறைய இப்போ உங்கள் ப்ரெசென்ட்டில் என்ன நிலைமை உங்களுக்கு இருக்குது அது எல்லாமே உங்களோட கர்மானால தான் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. பாஸ்டில் நடந்த கர்மானால தான் இப்போ உங்களோட ப்ரெசென்ட் லைஃப் இப்படி இருக்குது. நீங்கள் பாஸ்டில் செஞ்சுருப்பீங்க அந்த கர்மா, அதோட எஃபெக்ட் தான் இப்போ உங்கள் ப்ரெசென்ட் லைஃப்பில் நடந்துட்டு இருக்குது. இது ஒரு டைப் ஆஃப் கர்மா. இப்போ நம்ம 3 கர்மாவை பற்றி நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். இப்போ லாஸ் ஆஃப் கர்மாவை பற்றி நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இது எல்லாமே சூப்பராக இருக்கும். ஃபர்ஸ்ட் லா த லா ஆஃப் கிரேட் இல்லை லா ஆஃப் காஸ் அண்ட் எஃபெக்ட்னு சொல்கிறாங்க. இந்த லாவில் என்ன வருதுன்னா, நீங்கள் என்ன விதைக்கிறீங்களோ அதுக்குள்ள பயன்தான் நீங்கள் அடைவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்ன விதைக்கிறீங்களோ அதான் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ பொதுவாகவே நிறைய மக்கள் இந்த டாப்பிக்கில் உள்ளதை தான் சொல்லுவாங்க. கர்மாவை பற்றி நம்ம பேச்செடுத்தாலே இதை தான் சொல்லுவாங்க. அதோட காஸ் அப்புறம் அதோட எஃபெக்ட் என்னடா சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன் சைக்கிள், கர்மா இஸ் சைக்கிள் அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். மக்களும் இதை தான் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. நீங்கள் இப்போ உங்களுக்கு நல்லது நடக்குது, அதுக்கான காசு நீங்கள் முன்னாடி நல்லது பண்ணியிருப்பீங்க. அதேமாரி இப்போ உங்களுக்கு கெட்டது நடக்குது, அதுக்கான காசு நீங்கள் முன்னாடி கெட்டது பண்ணியிருப்பீங்க. இப்போ நீங்கள் நல்லது பண்ணுறீங்க, அதுக்கான எஃபெக்ட் உங்களுக்கு அப்புறமேட்டுக்கு ஒரு நல்லது நடக்கும். நீங்கள் கெட்டது பண்ணுறீங்க, அதுக்கான எஃபெக்ட் அப்புறமேட்டுக்கு உங்களுக்கு ஒரு கெட்டது நடக்கும். இதுதான் த லா ஆஃப் காஸ் அண்ட் த லா ஆஃப் எஃபெக்ட்னு சொல்கிறாங்க. இதில் இதான் அடங்குது. அடுத்த லாவை பார்த்தோன்னா த செகண்ட் லா. இதில் என்னென்ன சொல்கிறாங்கன்னா, இது பேரை நம்ம சொல்லிடுறோம் த லா ஆஃப் கிரியேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த லாவில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் தேவைப்படுது உங்கள் லைஃப்பில். அதுக்காக நீங்கள் நிறையா கனவுலாம் கண்டுருப்பீங்க, மேஜிக்கெல்லாம் நடக்கும் அப்படிலாம் நிறைய பேர் கனவு காணுவாங்க. அப்படி நம்ம கனவு காணக்கூடாது.
அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து உங்களோட ஆக்ஷனை யூஸ் பண்ணணும், உங்களோட சக்தி, உங்களோட எனர்ஜியை நீங்கள் யூஸ் பண்ணணும். அப்போ தான் அந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். அதான் சொல்ல வராங்க. இப்போ உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் தேவைப்படுதுன்னா அதுக்கு உங்களோட எனர்ஜியை நீங்கள் யூஸ் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் இந்த லாவில் வேறு இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு நல்ல விஷயம் தேவைப்படுது, அதுக்காக நல்லது செய்கிறீங்க. அதேமாரி இப்படி செய்யும் போது நீங்கள் வந்து மற்றவங்களுக்கும் நல்லது செய்கிறதுக்காக நீங்கள் முயற்சி பண்ணணும். உங்களோட டேலண்ட்டும் சரி, உங்களோட எஜுகேஷனும் சரி, நிறைய விஷயம் இருக்குது. அது எல்லாத்தையும் யூஸ் பண்ணி உங்களுக்கு நல்லது நடக்குது, அதேமாரி மற்றவங்களுக்கும் நல்லது நடக்கிற மாதிரி பார்த்துக்கணுமா. அது ஒரு நல்ல விஷயம்னு சொல்கிறாங்க. இப்போ பேசிக்காகவே இப்போ சினிமா நடிக்கிறவங்களாம் அவங்களுக்கு காசு கிடைக்கும், நம்மளுக்கு என்டர்டெயின்மெண்ட் ஆகும். இதான் 2 பேருக்குமே பெனிஃபிட்டாக இருக்கும். இப்போ டாக்டர்னால் அவங்களுக்கு காசு கிடைக்கும், பேஷண்ட்டுக்கு க்யூர் ஆகும். இதேமாரி தான் எல்லாருக்குமே இப்படி தான் இருக்கும். இதுதான் சொல்லியிருக்காங்க. அதில் அடுத்த லா பார்க்கலாம். த தேர்ட் லா, த லா ஆஃப் ஹியூமிலிட்டி. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ உங்கள் ப்ரெசண்ட்டில் ஏதாச்சும் ஒரு பேடாக நடந்துகிட்ருக்கலாம், அதுக்கு நீங்கள் தான் காரணம் அப்படின்னு நீங்கள் வந்து ஹம்பிளாக ஒத்துக்கணும். ஏன்னா நீங்கள் முன்னாடி பண்ண ஏதோ ஒரு விஷயந்தான் இப்போ நடந்துகிட்ருக்க விஷயத்துக்கு காரணமாக இருக்கும். அதை நீங்கள் வந்து ஒத்துக்கணும். அதை தான் இதில் சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஏதோ கெட்டது பண்ணியிருப்பீங்க, அதனால இப்போ உங்களுக்கு ஒரு கெட்டது நடந்துகிட்ருக்குது, அதை நீங்கள் வந்து ஒத்துக்கணும். அதுதான் அந்த லா ஆஃப் ஹியூமிலிட்டியில் வருது. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ ஒரு ஸ்கூலில் ஒரு டீம் பசங்களுக்கு ஒரு ப்ராஜெக்ட் தராங்க. அந்த டீம் வந்து மொக்கையான ப்ராஜெக்ட் தருது. அதில் நீங்களும் ஒரு மெம்பராக இருக்கீங்க. ஆனால் இந்த டீம் வந்து மொக்கையாக ப்ராஜெக்டை சப்மிட் பண்ணதுக்கு காரணம் நீங்களும் ஒரு ஆளாக தான் இருப்பீங்க. ஏன்னா அந்த டீமில் நீங்களும் ஒருத்தராக இருந்திருக்கீங்க. நீங்கள் வந்து ஒழுங்காக பண்ணியிருக்கலாம், எஃபர்ட் போட்டு பண்ணியிருக்கலாம். நீங்களும் பண்ணாமல் இருந்ததுனால தான் இந்த ஒத்துமட்ட டீமும் இப்படி மொக்கையாக ப்ராஜெக்டை சப்மிட் பண்ணியிருக்குது. இதுதான் த லா ஆஃப் ஹியூமிலிட்டியில் அடங்குது. இதுதான் சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளே 4வது லா வந்து த லா ஆஃப் க்ரோத். இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ உங்களுக்கு ஏதோ ஒரு பாசிட்டிவான உலகம் தேவைப்படுது அப்படின்னு நீங்கள் கனவு காண்றதை நிறுத்திட்டு நீங்கள் பாசிட்டிவாக மாறுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்றவங்க மேலே கவனத்தை செலுத்துறதை தவிர்த்துட்டு நீங்கள் வந்து உங்கள் மேலே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அப்படி பண்ணால் உங்களுக்கு நல்லது நடக்கும். அதுதான் இதில் சொல்லியிருக்காங்க. த லா ஆஃப் க்ரோத்தில் இதுதான் சொல்லியிருக்காங்க. அடுத்த லா வந்து த லா ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி. இதில் வந்து எல்லா விஷயத்துக்கும் நீங்கள் தான் ரெஸ்பான்சிபிளாக இருக்கணும். உங்களுக்கு நல்லது நடக்குதா, அதுக்கு காரணம் நீங்கள் தான். இப்போ உங்களுக்கு கெட்டது நடக்குதா, அதுக்கு காரணம் நீங்கள் தான். உங்கள் மேலே நீங்கள் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துருக்கணும். அப்படி எடுத்துக்கிட்டால் தான் நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை மேலே நல்லதாக செய்வீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெஸ்பான்சிபிலிட்டியை எடுத்துக்கணும். நீங்கள் வந்து பாஸ்ட்டில் ஏதோ நீங்கள் பண்ணியிருக்கீங்க, அதுக்கான விஷயம் இப்போ உங்களுக்கு நடக்குது, இதுக்கு ரெஸ்பான்சிபிள் நீங்கள் தான் உங்களுக்கு காரணம். அதுதான் சொல்கிறாங்க இதில். அடுத்த லா வந்து த லா ஆஃப் கனெக்ஷன். இதில் நான் எனக்கு புரிஞ்ச கருத்தை சொல்லிடுறேன். இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாஸ்ட் ப்ளஸ் ப்ரெசண்ட் ஈக்குவல் டு ஃப்யூச்சர் அப்படின்னு ஒரு விஷயத்தை தான் அதில் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஆக்சுவலாக பாஸ்ட்டும் சரி, ப்ரெசென்ட்டும் சரி, ஃப்யூச்சரும் சரி, எல்லாமே கனெக்டடாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் பாஸ்ட்டில் ஏதோ கெட்டது செஞ்சுருப்பீங்க, அதேமாதிரி ப்ரெசென்ட்டில் ஏதோ கெட்டது செஞ்சுருப்பீங்க, இது எல்லாமே உங்களுக்கு ஃப்யூச்சரில் கிடைக்கும். அப்படி இல்லை பாஸ்ட்டில் ஏதோ கெட்டது செஞ்சுருப்பீங்க, அது வந்து உங்களுக்கு ப்ரெசென்ட்டில் நடக்கலாம், அப்படி இல்லாட்டி ஃப்யூச்சரில் நடக்கலாம். இதுதான் அதில் சொல்லியிருக்காங்க. த லா ஆஃப் கனெக்ஷனில் எல்லாமே கனெக்டடாக இருக்குது. பாஸ்ட்டும் சரி, ப்ரெசென்ட்டும் சரி, ஃப்யூச்சரும் சரி, எல்லாமே இன்டர் கனெக்டடாக இருக்குது. அதுதான் அதில் சொல்கிறாங்க. அடுத்த லா வந்து த லா ஆஃப் ஃபோக்கஸ். இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் வந்து மல்டிபிள் திங்ஸில் ஃபோக்கஸ் பண்ணுறதை விட்டுட்டு ஒரு விஷயத்தில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் இதில் வந்து நீங்கள் நிறைய விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது, அதுக்கு ஒரு காரணமும் சொல்லியிருக்காங்க. நீங்கள் நிறைய விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறையா வெறுப்பு உருவாயிடுமா, வெறுத்துருவீங்களா. அதுக்கு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நெகட்டிவிட்டியும் அதிகமாக நீங்கள் கெயின் பண்ண ஆரம்பிச்சிருவீங்களாம். இதுதான் இதில் சொல்லியிருக்காங்க. நிறைய விஷயத்தில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணாதீங்க, ஒரு விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள் அப்படின்னு இதில் சொல்லியிருக்காங்க. அடுத்த லா வந்து த லா ஆஃப் சேஞ்ச். இதுலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து ஏதோ ஒரு விஷயத்தை தவறாக பண்ணியிருப்பீங்க, அந்த தவறுலேருந்து நீங்கள் வந்து லேர்ன் பண்ணிக்கணும், இந்த கர்மாவோட சைக்கிளே நீங்கள் உடைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா நீங்கள் தவறுகள்லேருந்து லேர்ன் பண்ணும்போது இந்த கர்மாவோட சைக்கிள் வந்து உடைக்கப்படும். இப்போ நீங்கள் ஏதோ கெட்டதை செஞ்சுருப்பீங்க, திரும்பி அந்த கெட்டதை பண்ணக்கூடாது அப்படின்னு முடிவு எடுத்துருப்பீங்க. அதுலேருந்து ஒரு நல்ல பாடமும் கற்றுப்பீங்க. என்ன பாடத்தை கற்றுப்பீங்கன்னா, இப்போ நீங்கள் கெட்டது செஞ்சுருப்பீங்க, உங்களுக்கு கெட்டது நடந்திருக்கும், அதனால் நீங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல பாடம் கிடச்சிருக்கும், அதனால் திரும்பி அந்த கெட்டதை நீங்கள் பண்ண மாட்டீங்க. இதுதான் இதில் சொல்லியிருக்காங்க, த லா ஆஃப் சேஞ்ச். உங்களோட சைக்கிளை நீங்கள் உடைச்சாகணும், தவறுகள்லேருந்து நீங்கள் வந்து உங்களை திருத்திக்கணும், லேர்ன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இம்ப்ரூவ் பண்ணுங்கள், ஒவ்வொரு மிஸ்டேக்லேருந்து நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணுங்கள், குட்டி குட்டியாக இம்ப்ரூவ் பண்ணால் கூட பரவாயில்ல. அடுத்த லா வந்து த லா ஆஃப் பேஷன்சி. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா,
நீங்கள் வந்து கன்சிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கணும், அப்போ தான் உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். அதான் இதில் சொல்லியிருக்காங்க. சுருக்கமாக நான் சொல்லிட்டேன். இன்னொரு லா இருக்குது, த லா ஆஃப் சிக்னிஃபிகேஷன்ஸ், அப்புறம் த லா ஆஃப் மோட்டிவேஷன். இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களால் எந்த ஒரு விஷயமும் முடியாது அப்படின்னு நீங்கள் சில தருணத்தில் நினச்சிட்டு இருப்பீங்க. அப்போ வந்து நீங்கள் வந்து மோட்டிவேட் பண்ணணும், நீங்கள் வந்து ஒரு பர்சனை பார்த்து இன்ஸ்பயர் ஆகணும், அப்போ தான் உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும். அதான் அதில் சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம் வந்து, நம்ம வந்து இந்த உலகத்துக்கு ஏதோ ஒரு விஷயத்த செஞ்சிட்ருக்கோம், என்னடா சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து நீங்கள் ஏதோ ஒரு சின்னதாக ஒரு ஹெல்ப்பை பண்ணுறீங்க, இல்லை சின்னதாக ஒரு விஷயத்த சொல்கிறீங்க, அது வந்து உங்களுக்கு சின்னதாக இருக்கும், ஆனால் அது போய் சேர்ற யாரோ ஒரு பர்சனுக்கு அது வந்து மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். இப்போ நீங்கள் சின்னதாக ஒரு கருத்தை சொல்கிறீங்க, அந்த கருத்து வந்து மிகப்பெரிய மாற்றத்தை ஒரு பர்சனுக்குள்ளே கொண்டு வரும். அதுதான் இதில் சொல்லியிருக்காங்க. இல்லை சின்னதாக ஒரு ஹெல்ப் பண்ணுறீங்க, அந்த ஹெல்ப் வந்து மிகப்பெரிய ஹெல்ப்பாக ஒரு பர்சனுக்கு மாறும். அதுதான் இதில் சொல்லியிருக்காங்க. 2 அடி சொல்லிட்டேனே. ஓகே, அடுத்த லாக்கு போயிடலாம். த லா ஆஃப் கிவிங். இதில் வந்து நீங்கள் உங்களுக்கு ஏதோ ஒரு நல்ல விஷயம் தேவைன்னா நீங்கள் வந்து ஒரு நல்ல விஷயத்த பண்ணணும். கர்மா பேசிக் தான் இதில் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஏதோ ஒரு பொருள் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் வந்து யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு நீங்கள் ஒரு பொருளை தரணும், அப்போ தான் உங்களுக்கு ஒரு பொருள் கிடைக்கும். அதான் அதில் சொல்லியிருக்காங்க. த லா ஆஃப் கிவிங்கில் வந்து நீங்கள் ஏதோ நல்ல பொருளை தந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல பொருள் வரும். வேறு எதுவும் இல்லை. அடுத்தது இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். ஓகே, அப்புறம் யாரும் மறந்துடாதீங்க, என்னதான் கவலை இருந்தாலும் தூக்கி போட்டு மிஸ்ட்டு எப்போதுமே ஜாலியாக இருங்க, எப்போதுமே ஹாப்பியாக இருங்க. அப்போ தான் உங்கள் சக்ஸஸ் உங்ககிட்ட வரும். அப்புறம் நானும் உங்களை அடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் ஒரு சின்ன பாய் மேஜிக்ஸ். இந்த வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், என்ன வேணால் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, அப்போ தான் என்னால் தெரிஞ்சுக்க முடியும். பாய்.